நம்மள சில பேருக்கு ஏதாவது வித்தியாசமான சவுண்டு தூங்கும்போதோ இல்லை அமைதியாக இருக்கும்போதோ எப்போவாது கேட்கும். ஆனால் இங்கே ஒரு ஊருக்கே வித்தியாசமான சவுண்டே கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆமாங்க, அது எங்கன்னா தாவோசிங்கிற ஒரு குட்டி நகரம் நியூ மெக்சிகோவில் இருக்குது. அங்கே சுமாராக ஒரு 1990க்கு முன்னாடி இருந்து இந்த மர்மமான சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. அந்த சவுண்டு கேட்டாலே அந்த ஊர் மக்களுக்கு ஒரே எரிச்சல் வர மாதிரியே இருக்குமாமா. அதனால் ஒரு ஸ்டேஜில் தாங்க முடியாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா 1993 கவர்மெண்ட் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உண்மையாக அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க நிறைய ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. இது ஹை ப்ரெஷரில் ஏர் வரனால அதுலேருந்து வர சவுண்டா இல்லை ஏதாவது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்னால வர சவுண்டான்னு ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் அங்கே நடக்கிறது இல்லையா. இது ஏதாவது கம்பெனியில் மிஷினில் இருந்து வர சவுண்டான்னு பார்த்தாலும் அங்கே கம்பெனிஸும் இல்லையா. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாலும் இப்போ வரைக்கும் அந்த சவுண்டு எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாமல் மர்மமாகவே இப்போ வரைக்கும் இருக்காமல். எது எப்படியோங்க, நமக்கெல்லாம் டெய்லியும் நைட் ஆனாலே நாய் கத்துற சவுண்டு மட்டும் தாங்க கேட்குது.